சொல்லுவோம் தமிழால කරන්න එපා කරන්න එපා කරන්න එපා කරන්න එපா செய்ய வேணாம் எழுதி கொள்ளுங்க කරන්න එපா செய்ய வேணாம் කරන්න එපාனா செய்ய வேணாம் කරන්න එපා කරන්න එපා කරන්න එපா එපාனா வேணாம் ඔයා මට එපා ඔයාனா நீங்க ඔයා ඔයා ඔයාனா நீங்க மட்டனா எனக்கு நீங்க எனக்கு வேணாம் ඔයා මට එපා இப்ப நீங்க எனக்கு வேணும்னா ඔයා මට ඕනේ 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 சொன்ன வேணும் වතුර ඕනේ ඕනේ என்னது வேணும் වතුර ඕනේ බත් ඕනේ සල්ලි ඕනේ චොකලට් ඕනේ එපාனா வேணாம் எப்பா வேணாம் நான் சொல்றேன் ப்ளீஸ் எனக்கு கால் பண்ண வேணாம் கால் பண்ண வேணாம் எப்படி சொல்றது நாம கால் பண்ண வேணாம் கால் කරන්න கால் කරන්න வெரி குட் கால் කරන්න එපා கால் කරන්න එපா கால் කරන්න එපா அதை delete பண்ணாதீங்க ப்ளீஸ் delete பண்ணாதீங்க delete කරන්න එපා delete කරන්න එපා unmute කරන්න එපා அந்த எக்ஸாம் செஞ்சு வேலை அந்த எக்ஸாம் செய்ய வேணாம் எக்ஸாம் කරන්න එපා එක්සෑම් කරන්න එපා එක්සෑම් කරන්න එපා චැට් කරන්න එපා එළියොල්ල චැට් කරන්න එපා லேட் කරන්න එපා பறக்கு லேட் பண்ண வேணாம் லேட் කරන්න එපா இல்லாட்டி பறக்கு சொல்லி சொல்லுவோம் பறக்கு කරන්න එපா சொல்லி எழுதலாமே ஏகே அப்படினா லேட் பண்ண வேணாம் பறக்கு කරන්න එපா பறக்குයි பறக்குயினா ரொம்ப லேட் ஆயிட்டு பறக்குய் ගොඩක් පරක්කුයි ரொம்ப லேட் ஆயிட்டு பறக்கு කරන්න එපා லேட் பண்ண வேணாம் ப்ளீஸ் வாட்ஸ்அப்ல chat பண்ண வேணாம் வாட்ஸ்அப் එකේ ඉංග්‍රීසි තුන් වන්ද එකේ පොඩුම් வாட்ஸ்அப் එකේ chat කරන්න එපා මට கால் කරන්න එපා இனிமேனா ஆயே சொல்லுவோம் ஆயே இனிமே ஆயே கால் කරන්න එපා ආයේ පරක්කු කරන්න එපා சிகரெட் குடிக்க வேணாம் எப்படி ஸ்மோக் பண்ண வேணாம் எப்படி சொல்ற ஸ்மோக் කරන්න එපා சொல்லி சொல்லலாம் ஸ்மோக் කරන්න එපா ஸ்மோக் කරන්න එපா வேஸ்ட் பண்ண வேணாம் அநியானம் அப்பராதே அநியானம்னா அப்பராதே அநியானம் அப்பராதே அப்பராதேனா அநியானம் அப்பராதே அநியானம் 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 நாஸ்தி කරන්න එපා வேஸ்ட் பண்ண வேணாம் நாஸ்தி நாஸ்தினா நாஸ்தி பண்ணாதீங்க சொல்லுங்க தமிழ்ல சொல்லுவோம் என்ன நாஸ்தி කරන්න එපா வேஸ்ட் பண்ண வேணாம் நாஸ்தி කරන්න එපා வேஸ்ட் பண்ண வேணாம் delete කරන්න එපா delete பண்ண வேணாம் exam කරන්න එපா exam பண்ண வேணாம் time late பண்ண வேணாம் பறக்கு කරන්න එපா इंग्लिश तुम पोटे சொல்லலாம் லேட் කරන්න එපා ஸ்மோக் කරන්න එපா நாஸ்தி කරන්න එපா கெட்ட வேலை செய்ய வேணாம் விலகிச்சா கெட்ட வேலை செய்ய வேணாம் எப்படி சொல்றது கெட்ட வேலைக்கு என்ன சொல்லுவோம் நரக்க வேட என்ன சொல்லுவோம் நரக்க வேட நல்ல வேலைக்கு நம்ம ஹொண்ட வேட சொல்லி சொல்லுவோம் கெட்ட வேலை நரக்க வேட ஹொண்ட வேட ஹொண்ட வேட ஹொண்ட வேடனா நல்ல வேலை நரக்க வேடனா கெட்ட வேலை நரக்க நரக்க வேட ஹොඳ වැඩ නරක වැඩ